வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் நாம் 4ஆம் வகுப்பு இயல் 3 யானைக்கும் பானைக்கும் சரி இந்த பாடத்தினுடைய புத்தக பயிற்சி வினாக்களை தான் பார்க்க போகிறோம். இந்த பாடத்தினுடைய கதை விளக்கத்தை இன்னொரு வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. முதல்ல வினாக்களுக்கு விடையளிக்க அப்படின்னு சொல்லிட்டு 4 வினாக்கள் கொடுத்துருக்காங்க. முதல் வினா, உழவர் யானையை எதற்காக இரவல் கேட்டார்? உழவர் யானையை எதற்காக இரவல் கேட்டார்? மாணவர்களை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த உழவர் அரபு நாட்டு வணிகரிடம் எதற்காக யானையை இரவல் கேட்டார்? அதற்கான பதில், உழவர் யானையை தம் மகன் கல்யாணத்திற்கு இரவல் கேட்டார். உழவர் யானையை தம் மகன் கல்யாணத்திற்கு இரவல் கேட்டார். கேள்வி எண் 2, ஊர்வலம் சென்ற யானைக்கு என்ன நேர்ந்தது? ஊர்வலம் சென்ற யானைக்கு என்ன நேர்ந்தது? மாணவர்களே, அரபு நாட்டு வணிகர்கிட்ட இரவல் கேட்டு வாங்கிட்டு வந்த யானை ஊர்வலத்தில் என்ன ஆயிடுச்சு? மாணவர்களே யோசிச்சு பாருங்க. இதற்கான பதில், ஊர்வலத்திற்கு சென்ற யானை இறந்து விட்டது. ஊர்வலத்திற்கு சென்ற யானை இறந்து விட்டது. கேள்வி எண் 3, மரியாதை ராமன் உழவரை தனியே அழைத்து என்ன கூறினார்? மரியாதை ராமன் உழவரை தனியே அழைத்து என்ன கூறினார்? மாணவர்களே, அரபு நாட்டு வணிகரும் உழவரும் நல்ல தீர்ப்புக்காக மரியாதை ராமன் கிட்ட போய் தங்களுடைய வாதங்களை சொல்கிறாங்க. அப்படி சொல்கிறப்ப மரியாதை ராமன் உழவரை மட்டும் கூப்பிட்டு தனியாக என்ன சொன்னார்? மாணவர்களை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இதற்கான பதில், உங்கள் வீட்டு கதவிற்கு பின் பழைய பானைகளை அடுக்கி வைத்து கதவை தாழ்பால் போடாமல் வைத்திருங்கள். பின்னர் நடப்பதை நீதிமன்றத்தில் பார்த்து கொள்ளலாம் என்று கூறினார். உங்கள் வீட்டு கதவிற்கு பின் பழைய பானைகளை அடுக்கி வைத்து கதவை தாழ்பால் போடாமல் வைத்திருங்கள். பின்னர் நடப்பதை நீதிமன்றத்தில் பார்த்து கொள்ளலாம் என்று கூறினார். கேள்வி எண் 4, யானைக்கும் பானைக்கும் சரி என்ற கதை உணர்த்தும் நீதி என்ன? யானைக்கும் பானைக்கும் சரி என்ற கதை உணர்த்தும் நீதி என்ன? மாணவர்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த கதையினுடைய நீதி என்னன்னு இந்த புத்தகத்தில் கொடுத்துருக்குறாங்க. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு. மாணவர்களே, அடுத்ததாக ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு செயல்பாடு கொடுத்துருக்காங்க. பூக்களில் உள்ள எழுத்துக்களை கொண்டு கோடிட்ட இடங்களை நிரப்புக. சாதாரணமாக கோடிட்ட இடங்களை நிரப்புகள்னு கொடுப்பாங்க. ஆனால் இங்கே தாமரை பூக்கள் மலர்ந்திருக்கு, அதில் ஒரு எழுத்தாக எழுதியிருக்காங்க. அதிலேருந்து நம்ம எழுத்துக்களை சேகரித்து இந்த கோடிட்ட இடத்தை நிரப்ப போகிறோம். ஒரு அழகான செயல்பாடு இருக்குது, அதை நம்ம இப்போ செய்யலாம். கேள்வி எண் 1, வணிகர் டேஷ் நாட்டை சேர்ந்தவர். வணிகர் டேஷ் நாட்டை சேர்ந்தவர். மாணவர்களை யோசிச்சு பாருங்கள். எந்த நாட்டு வணிகர்னு இந்த பாடத்தில் சொல்லியிருக்கிறாங்க? அரபு. பாருங்கள், பூக்களில் எங்கெங்கே ஆ இருக்குது, ரா இருக்குது, பூ இருக்குதுன்னு பார்த்து கண்டுபிடிச்சிக்கோங்க. கரெக்டான எழுத்து பூக்களில் இருக்கான்னு பாருங்கள். அப்படி இருந்தால் தான் அது சரியான விடையாக அமையும். கரெக்ட், இருக்குது, ஆ இருக்குது, ரா இருக்குது, பூ இருக்குது. அரபு. இதற்கான பதில் அரபு. வணிகர் அரபு நாட்டை சேர்ந்தவர். 2வது கேள்வி, உழவர் வணிகர் இருவரின் வழக்கை எதிர்கொண்டவர் டேஷ். உழவர் வணிகர் இருவரின் வழக்கை எதிர்கொண்டவர் டேஷ். உழவரும் வணிகரும் யார்கிட்ட நீதி கேட்டு போகிறாங்க? மாணவர்களை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அவங்களோட பேர் என்ன? மரியாதை ராமன். அந்த பூக்களில் ம ரி யா தை ரா ம இன் அப்படிங்கிற எழுத்துக்கள் இருக்கான்னு பாருங்கள் மாணவர்களே. இருக்குது. நம்ம இங்கே விடை மரியாதை ராமன்னு எழுதிடலாம். உழவர் வணிகர் இருவரின் வழக்கை எதிர்கொண்டவர் மரியாதை ராமன். கேள்வி எண் 3, திருமண ஊர்வலத்தில் டேஷ் இறந்துவிட்டது. திருமண ஊர்வலத்தில் டேஷ் இறந்துவிட்டது. மாணவர்களே, திருமண ஊர்வலத்தில் எது கலந்துக்குச்சு, எது இறந்து போச்சு? யோசிச்சு பாருங்கள். இதற்கான பதில் என்ன? ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்களே. கரெக்ட், யானை. பாருங்கள், பூக்களில் யானை என்ற எழுத்து இருக்கான்னு பாருங்கள். இருக்குது. இதற்கான பதில் யானை. திருமண ஊர்வலத்தில் யானை இறந்துவிட்டது. கேள்வி எண் 4, பழைய டேஷ் கீழே விழுந்து நொறுங்கின.
பழைய டேஸ் கீழே விழுந்து நொறுங்கின. இதற்கான பதில் என்ன மாணவர்களே? எது விழுந்து நொறுங்குனுச்சுன்னு இந்த பாடத்தில் சொல்லியிருப்பாங்க? ஓ, கரெக்டாக சொல்லிட்டீங்களே. ஆன்சர் பானை. பாருங்க, பானை அப்படிங்கிற எழுத்துக்கள் இந்த தாமரை பூக்களில் இருக்குது. பழைய பானை கீழே விழுந்து நொறுங்கியது. இதுதான் பதில். மாணவர்களே, அடுத்ததாக சொல்லி பழகுவோம் அப்படின்னு 3 வரிகள் கொடுத்துருக்காங்க. அதை நம்ம சொல்லி பழகலாம். சொல்கிறதுக்கு கேட்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். முதலாவதாக கொடுத்துருக்கிறது, பட்டம் விட்ட பட்டாபி பெட்டிக்கடையில் பொட்டலம் போட்டான். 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 அடுத்ததாக என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கன்று மென்று தின்றது. கன்று மென்று தின்றது. கன்று மென்று தின்றது. கன்று மென்று தின்றது. அடுத்ததாக 3ஆவதாக கொடுத்துருக்கிறது, வாழைப்பழத்தோளால் வழுக்கி விழுந்தான். வாழைப்பழத்தோளால் வழுக்கி விழுந்தான். வாழைப்பழத்தோளால் வழுக்கி விழுந்தான். மாணவர்களே, இதை நீங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லி பழகுனா அந்த ழகரம், அந்த இட்டு வச்சு சொல்கிற வார்த்தை, இந்த இன்னு வச்சு சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்ல பயிற்சி செய்து பழகுவோம் நாம். மாணவர்களே, அடுத்ததாக சொற்களை முறைப்படுத்தி சரியான தொடரமைத்து எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 4 பானைகள் கொடுத்துருக்காங்க. 4 பானைகளிலும் வரிகளை மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. வார்த்தைகளை மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. அதை நம்ம கரெக்டாக என்ன பண்ணணும், ஒரு அழகான சென்டென்ஸாக, பொருளுள்ள சென்டென்ஸாக, தொடராக நம்ம என்ன பண்ணணும், அமைக்கணும். முதலாவதாக பானையை பாருங்களேன். அதில் இருக்கிறத நம்ம படித்து பார்க்கலாம். தற்செயலாக இறந்து விட்டது யானை ஊர்வலத்தில் அப்படின்னு இருக்குது. தற்செயலாக இறந்து விட்டது யானை ஊர்வலத்தில். இது ஒரு சொற்றொடர் சரியாக இல்லை. இதை நம்ம சரியான முறையில் அமைத்து எழுதலாம் மாணவர்களே. யானை ஊர்வலத்தில் தற்செயலாக இறந்துவிட்டது. யானை ஊர்வலத்தில் தற்செயலாக இறந்துவிட்டது. இதுதான் அதனுடைய சரியான பதில். அடுத்த பானையை பாருங்க மாணவர்களே. கீழே பானைகள் உடைந்து விட்டன விழுந்து. கீழே பானைகள் உடைந்து விட்டன விழுந்து. பாருங்கள், இதை மாற்றி மாற்றி கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம இதை சரியான தொடரில் எழுதிடலாம். இதற்கான பதில், பானைகள் கீழே விழுந்து உடைந்து விட்டன. பானைகள் கீழே விழுந்து உடைந்து விட்டன. அடுத்ததாக 3ஆவது பானையில் எழுதியிருக்கிறத படிக்கலாம். விசித்திரமான எதிர்கொண்டார் வழக்கை மரியாதை ராமன். விசித்திரமான எதிர்கொண்டார் வழக்கை மரியாதை ராமன். இது தப்பாக மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. இது நம்ம சரியாக முறைப்படுத்தி எழுதிடலாம். இதற்கான பதில், மரியாதை ராமன் விசித்திரமான வழக்கை எதிர்கொண்டார். மரியாதை ராமன் விசித்திரமான வழக்கை எதிர்கொண்டான். அடுத்ததாக கடைசியாக ஒரு பானை இருக்குது. அந்த பானையில் என்ன எழுதியிருக்காங்கன்னா, வைக்கப்பட்டன பானைகள் கதவின் பின்னால் அடுக்கி. வைக்கப்பட்டன பானைகள் கதவின் பின்னால் அடுக்கி. பார்த்தீங்களா, ஏதாவது பொருள் புரியுதா மாணவர்களே? இல்லை, எல்லாம் மாற்றி மாற்றி எழுதியிருக்கறனால இதனுடைய பொருளை நம்ம புரிஞ்சிக்க முடியல. இப்போ இதை சரியாக நம்ம அமைத்து எழுதிடலாம். இதற்கான பதில், பானைகள் கதவின் பின்னால் அடுக்கி வைக்கப்பட்டன. பானைகள் கதவின் பின்னால் அடுக்கி வைக்கப்பட்டன. இப்போ நம்ம 4ஐயும் ஒரே இதில் சேர்த்து படித்திடலாம் மாணவர்களே. முதல்ல, யானை ஊர்வலத்தில் தற்செயலாக இறந்துவிட்டது. 2, பானைகள் கீழே விழுந்து உடைந்து விட்டன. 3, மரியாதை ராமன் விசித்திரமான வழக்கை எதிர்கொண்டார். 4, பானைகள் கதவின் பின்னால் அடுக்கி வைக்கப்பட்டன. மாணவர்களே, அடுத்ததாக குறிப்புகளை கொண்டு கட்டத்திலிருந்து விடை காண்போமான்னு ஒரு செயல்பாடு கொடுத்துருக்காங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான செயல்பாடு. இதற்கான குழுக்கள் இடமிருந்து வலம், மேலிருந்து கீழ், இந்த திசைகளில் எழுதுகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ முதல் கேள்விக்கான குழுவை படிச்சிடலாம். 1, பழைமை என்பது இதன் பொருள். பழைமை என்பது இதன் பொருள். மாணவர்களே, எதை பழமைன்னு சொல்லுவாங்க? அதற்கான பொருள் தரக்கூடிய ஒரு சொல் என்ன அப்படின்னா தொன்மை. இப்போ நம்ம 1ன்னு போட்டிருக்கிற கட்டத்தில் இடமிருந்து வலமா தோ இன் மை அப்படின்னு எழுதிடலாம். தோ இன் மை. அடுத்ததாக 2வது கேள்வி, வீட்டின்
முகப்பில் உள்ளது. வீட்டின் முகப்பில் உள்ளது எது மாணவர்களே? வாசல். ஸோ வாசல்னு நம்ம எழுத போகிறோம். 2ன்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா? அந்த கட்டத்தில் இடமிருந்து வலமாக வா ச இல் வாசல் எழுதிடலாம். அடுத்ததாக 3ல் என்ன எழுதியிருக்காங்கன்னா தும்பிக்கை உள்ள விலங்கு. தும்பிக்கை உள்ள விலங்கு எது மாணவர்களே? யானை. இப்போ 3ங்கிற கட்டத்தில் இடமிருந்து வலமாக யானை அப்படின்னு எழுத போகிறோம். அடுத்ததாக மேலிருந்து கீழ் திசையில் எழுதணும்னு சொல்லி 2, 4ன்ற கேள்விக்கு விடை எழுத சொல்லியிருக்காங்க. அதற்கான கேள்வி என்னன்னு படிச்சிடலாம். 2வது கேள்விக்கான விடை என்னென்னா, உடலின் ஓர் உறுப்பு என்னவாக இருக்க முடியும் மாணவர்களே? இப்போ 2 பாருங்கள். 2ங்கிற கட்டத்தில் நாம் ஏற்கனவே வான்னு எழுதியாச்சு. இப்போ வான்னு ஆரம்பிக்கிற நம்ம உடலில் இருக்கக்கூடிய உறுப்பு எது? வாய். அதனால் நம்ம வாய்னு எழுத போகிறோம். வா முன்னாடி எழுதியாச்சு, ஈ மட்டும் சேர்த்து எழுத போகிறோம், வாய். அடுத்த கேள்வி 4. வேளாண் தொழில் செய்பவர் யார் மாணவர்களே? வேளாண் தொழில் செய்பவர் விவசாயி. விவசாயி. மேலிருந்து கீழ் திசையில் விவசாயி அப்படின்னு நம்ம எழுதிடலாம். அவ்வளோதான் ஸ்டூடெண்ட்ஸ். எல்லா எழுத்துக்களையும் எல்லா கட்டத்துலேயும் நம்ம எழுதியாச்சு.